நம்ம எல்லாருக்கும் சடனாக ஹிக்குன்னு விக்கல் வரும். ஆனால் இது ஏன் வருதுன்னு தெரியுமா? நம்ம லங்ஸுக்கு கீழே டயாஃப்ரம்னு ஒரு மசில் இருக்கு. இதுதான் நம்ம மூச்சு விட ஹெல்ப் பண்ணும். சம்டைம்ஸ் இந்த மசில் சடனாக ஜெர்க் ஆகும். அப்போ த்ரோட்டில் இருக்கிற ஓப்பனிங் குயிக்காக க்ளோஸ் ஆகிரும். இதனால தான் விக்கல் வருது. ஸோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றது, ரொம்ப நிறைய சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதெல்லாம் விக்கல் வர காரணம். ஆனால் விக்கல் வந்த உடனே நம்ம தண்ணி குடிச்சிட்டு மூச்சை அடக்கிட்டு டெய்லி பாடி கிட்ட சொல்லுவோம். இந்த மாதிரி ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.